Hi viewers, welcome to Trending Samayal with Kiki. நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பார்க்க போறோம். இன்னைக்கு ரெண்டு ஸ்நாக்ஸ். ஒன்று அவல் லட்டு, ரெண்டாவது பன்னீர் கலகலா. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு பன்னீர் கலகலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது காரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஒரு 200 கிராம் மைதா மாவு இருக்கும். இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எள்ளு, கருப்பு எள்ளு இருந்தாலும் ஓகே, வெள்ளை எள்ளு இருந்தாலும் ஓகே. இன்றைக்கி வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இன்றைக்கி நான் வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பன்னீர். அதை இந்த மாதிரி உதிர்த்துக்கோங்க. ஒரு 75 கிராம்லேருந்து 100 கிராம் அளவுக்கு இருக்கும் இந்த பன்னீர். உதிர்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த பன்னீர் பீசஸ்லாம் நல்லா மேஷ் பண்ணி விடணும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா பவுட்ராக ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சுப்போம். இது ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. ஒரு 1/2 hour ஆகும் இந்த டிஷ் செய்யறதுக்கு. நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுடுவோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி பால்ஸாக எடுத்துப்போம். இப்போ திரட்டிடுவோம். கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துட்டு நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம சப்பாத்தி போல் திரட்டிப்போம். அதை விட கொஞ்சம் மெலிசாக திரட்டிப்போம். நல்லா மெலிசாக திரட்டியாச்சு. இப்போ இந்த மாதிரி நைஃப்பில் கட் பண்ணிக்கலாம் சின்ன சின்ன பீசஸாக. கொஞ்சம் ஸ்லோவாக கட் பண்ணுங்கள். இப்போ க்ராஸில் கட் பண்ணிக்கலாம். ஒரு டைமண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி தனித்தனியாக வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சிடுங்க. அப்போ தான் பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்மளோட கலகலா கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். எல்லா கலகலாவும் 1 by 1 போட்டுக்கலாம்.
இது மேக்ஸிமம் ஒரு 4 minutes தான் ஆகும். இந்த பக்கம் 2 minutes, அந்த பக்கம் ஒரு 2 minutes பொரிஞ்சா போதும். ரொம்ப வெள்ளையாக எடுத்துடக்கூடாது. ஓரளவுக்கு லைட் ப்ரௌனிஷ் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், உடைச்சி காமிக்கிறேன். நல்லா உடையுது பாருங்கள், ஒரு புருன்னு வந்திருக்கு. நம்மளோட பன்னீர் கலகலா ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு டிஷ் ஓவர் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அவல் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. 1 tablespoon நெய் சேர்த்துப்போம். ஃபஸ்ட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி போட்டு லைட் ப்ரௌன் வந்தோடனே நம்ம திராட்சை போட்டுக்கலாம். இந்த அவல் லட்டு பார்த்திங்கன்னா இதுவும் ரொம்ப ஈஸி. இதுவும் ஒரு 1/2 hour பண்ணிடலாம். கிருஷ்ணருக்கு நம்ம கையாலே ஒரு 2 ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சு. கடையில் வாங்கி வைக்கிறதோட வீட்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் பன்னீர் கலகலாவும் அவல் லட்டும் பண்ணியாச்சு வீட்டில். இப்போ முந்திரி திராட்சை வறுத்துடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதே பேனில் நான் கொப்பரை தேங்காய் வந்து சீவி வச்சுருக்கேன். கொஞ்சம் நெய் இருக்குல்ல, அதிலே வந்து வறுத்துப்போம். சப்போஸ் கொப்பரை தேங்காய் கிடைக்கலன்னா நார்மல் தேங்காவை நல்லா துருவிட்டு இந்த மாதிரி நெய்யில் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது துருவின தேங்காய் தான். இப்போ அதே பேனில் ஒரு 2 tablespoon நெய் சேர்த்துப்போம். இப்போ நான் அவல் அடிச்சிருக்கேன், வெள்ளை அவல். அதை நல்லா வறுத்துப்போம். செவப்பவலையும் பண்ணலாம். ஒரு 5 minutes நல்லா வறுக்கணும். பொறுமையாக வறுக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். வறுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். இப்போ அதே பேனில் 1 cup வெல்லம் எடுத்திருக்கேன். இது எவ்வளோனா, அவல் வந்து ஒரு 150 கிராம் இருக்கும், வெல்லம் ஒரு 75 கிராம் இருக்கும். அதில் பாதி இருக்கும். ஸ்வீட் பிடிக்கிறவங்க இன்னும் அதிகமாக சேர்த்துக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட சாய்ஸ் தான். இது வந்து கம்பி பதம் அந்த மாதிரிலாம் வரணும்னு இல்லை, இந்த வெல்லம் நல்லா கரையணும், அவ்வளோதான் இந்த தண்ணியில். இப்போ நம்ம ஆறிடுச்சு அவல். இதை வந்து மிக்ஸியில் போட்டு அரைச்சி எடுத்துப்போம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து வெடிக்கட்டிப்போம். கொஞ்சம் ஆற விட்டு வெடிக்கட்டுங்க. ஏன் வெடிக்கட்டுறோன்னா, இதில் இருக்க கொஞ்சம் மண்ணெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி இது பண்ணி வெடிக்கட்டிக்கலாம். இப்போ அதே பேனில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அவல் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா பவுடராக அரைஞ்சிடுச்சு. இப்போ அதே பேனில் வந்து நம்ம வெடிக்கட்டி வச்சுருக்க பாகை வந்து ஊற்றிக்கலாம், வெள்ளை பாகை. ஃபுல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அவலை சேர்த்துப்போம். அவல் அரைச்சோன்னா கொஞ்சம் குறைன்னு இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஸ்லோவாக அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா திக்காக வரும்.
கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாயிடுச்சு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொப்பரை தேங்காவை வறுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணோன்னு நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் இருக்கும் ஏலக்காய் பவுடர் சேர்த்தாச்சு. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். நம்மளோட அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை ஃப்ரூட்ஸ் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு நம்ம லட்டு பிடிக்கணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. கையில் நல்லா நெய் தடவிப்போம். நெய் தடவிட்டு நம்ம லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து லட்டாக பிடிச்சிப்போம். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கலாம். கிருஷ்ணருக்கு அவல் ரொம்ப பிடிக்கும். அதுலேயே வந்து நம்ம அவல் லட்டு ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப அழகாக வந்திருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக இந்த அவல் லட்டும் பன்னீர் கலகாவும் செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி.